திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணத்திலிருந்து இப்பொழுது நாம் காண இருப்பது சக்தி நாயனார் புராணம். கழற்சக்தி அடியார்க்கும் அடியேன் என்று திருத்தொண்டர் தொகையில் சுந்தர நாயனார் பாடுகிறார். கிரிவில்லவர் தம் அடியாரை தன் முன்பு கீழ்மை சொன்ன திருவில்ல உரை அண்ணா வரிவோன் திருத்தாரை வெல்லும் வரிவில்லவன் வளர் செழுங்கழு நீரின் மருவு தென்றல் தெருவில் விரை கமழுந்தேன் வரி வரிஞ்சித் திகழ் சக்தியே என்ற திருத்தொண்டர் திருவந்தாதியில் நம்பியாண்டார் நம்பி சுவாமிகளால் போற்றப்படுபவர் சக்தி நாயனார் அவர்கள். அவர் சோழ நாட்டில் விஞ்சையூரில் வேளாண் குளத்தில் பிறந்தவர். தீவிரமான சைவப் பற்றாளர். சிவனையும் சிவனடியார்களையும் கடிந்து பேசுவோர்கள் மேல் சினம் கொள்பவர். ஆண்மைத்தனத்துடன் எதற்கும் துணிந்து வருவது வரட்டும் என உணர்ந்து இகழ்ந்து சிவனடியார்களை இகழ்ந்து பேசுவோரின் நாக்கினை சக்தியால் அதாவது வாளினால் அறுக்கும் ஆண்மை கொண்டவர். சிவனடியார்களை இகழ்ந்து பேசுவோரின் நாவை அறிந்தெறியும் திருப்பணி செய்தவர். இதனால் இவருக்கு சக்தியார் என்று பெயர் வந்தது. சக்தி நாயனார் அவர்கள் ஐயமின்றி அரிய திருப்பணி மெய்யினால் செய்த வீரத் திருத்தொண்டர். வையம் உய்ய மணிமன்றுள் ஆடுவார் செய்ய திருப்பாதன் திருநிழல் சேர்ந்தனர். இவ்வாறு அவர் ஐயமின்றி, இது பாவம் புண்ணியம் போன்ற எந்த ஐயமும் இன்றி, திருப்பணி மெய்யினால் செய்த அந்த உடல் தொடர்பான தன்னுடைய கைகளால் வாளால் இன்னொருவர் நாவை அறிவது வீரத்திருத்தொண்டர் என்ற ஒரு அடைமொழியினை அவர் பெறுகிறார். நாயனார் தொண்டரை நலம் கூறுவார். இவர் ரொம்ப சிவனாரின் திருத்தொண்டர்களின் நலம் கூறாதவர்களின் நாவினை அறியும் சக்தி நாயனாரின் திருவடிகளை பணிவோம். நாம் யாராவது நம்ம நாக்கை கட் பண்ண நாம் விடக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்? அப்படி என்றால் நாம் சிவனையும் சிவனடியார்களையும், சிவன் மட்டுமல்ல ஆண்டவனை தொழும் அடியவர்களை நாம் புகழ்ந்து பேச வேண்டும். புகழ்ந்து பேச இல்லையா, குறைந்தபட்சம் இகழ்ந்து பேசாதிருத்தல் வேண்டும். நம்பிக்கை சார்ந்த செய்திகளில் நாம் தலையிடக்கூடாது. ஆண்டவனின் மேல் அன்பு கொண்டவர்களை, ஆண்டவனுக்காக வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்களை நாம் பணிய வேண்டும், தொழ வேண்டும். இகழ்ந்து பேசக்கூடாது, அது ஆகாது. இதற்கு ஒரு முக்கிய வீர திருத்தொண்டனாக திகழ்ந்தவர் சக்தி நாயனார். சக்தி நாயனார் திருவடிகளே சரணம். திருச்சிற்றம்பலம்.